களங்கம் இல்லாத நட்பா இருக்கும். கள்ளன் உறவு காடு மறைகிறவன். வெள்ளங்கியா பேசுற கூட்டம், மனசுல ஒண்ணு வாயில ஒண்ணு வச்சு பேசாத கூட்டம். கோட்டூர் நயினார் வயல் கோட்டூர் சொல்றது, அங்க கள்ளர் சமுதாயம், அதாவது சேவை, இங்க சேவைன்னு சொல்றது, அவங்கதான் அதிகம். அவருடைய நட்பு எப்படின்னா கொஞ்சம் கூட அந்த நட்புல அனுப்புறமான தவறு இருக்காது. களங்கம் இல்லாத நட்பா இருக்கும். கள்ளன் உறவு காடு மறைகிறவன் அப்படின்னாக்க அந்த அந்திய காலம் வரைக்கும் அந்த நட்பு இருக்குமா. ஓகே ஓகே. அது என்னன்னா, நீ ஏன்டா, நான் சைவம் இல்லை, நீ ஏன்டா அங்க போய் பிறந்த, எங்க வீட்டுல தான் பிறந்தேன், செய்ய கூட மோடுதனமான செய்யறேன். ரொம்ப சந்தோஷம். எனக்கு இந்த சமுதாயத்தை ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டா, வெள்ளங்கியா பேசுற கூட்டம், மனசுல ஒண்ணு வாயில ஒண்ணு வச்சு பேசாத கூட்டம். அவன் செய்யறத சொல்லுவா, சொல்றதை செய்வான்.